ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை தமிழ் சினிமா சேனல்லேருந்து நான் உங்கள் குரு. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொன்னியின் செல்வன் படத்தை பற்றின அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆனந்த விகடனில் இன்றைக்கி அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பற்றின வீடியோவை பார்க்கலாம். பொன்னியின் செல்வன் நாவலை மையமாக வச்சு ஆல்ரெடி தமிழ் சினிமாவில் வந்துட்டு படமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தோன்னா நம்ம எம்ஜிஆர், கமல்ஹாசன் ஆல்ரெடி ட்ரை பண்ணி அவங்களால எடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ அந்த படத்தை வந்து நம்ம டைரக்டர் மணிரத்னம் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணி இன்னைக்கு 90% படத்தை வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. படத்தோட ஷூட்டிங் வந்து எங்கெங்கே நடந்துச்சுன்னா, தாய்லாந்தில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹைதராபாத்தில் செட்டு போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாண்டிச்சேரியில் நடந்துச்சு. இன்னும் ஷூட்டிங் வந்து ஒரு 20% வந்து பெண்டிங் இருக்குது. அதோட ஷூட்டிங் வந்து வட இந்தியாவில் படமாக்கப்பட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக படம் வந்து 2 பார்ட்டாக ரிலீஸ் ஆகுது, பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு. வாங்க இப்போ யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். ஆதித்ய கரிகாலனா விக்ரம் பண்ணுறாரு. வந்தியத்தேவனா ஆக்டர் கார்த்தி பண்ணுறாரு. இந்த வந்தியத்தேவன் கேரக்டர் தான் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். அதாவது வந்தியத்தேவன் கேரக்டரை சுற்றி தான் மொத்த கதையுமே நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அருள்மொழிவர்மனான பொன்னியின் செல்வன், படத்தின் தலைப்பே வந்து பொன்னியின் செல்வன் தான். அந்த அருள்மொழிவர்மன் கேரக்டர் வந்து ஆக்டர் ஜெயம் ரவி பண்ணுறாரு. அடுத்து நந்தினியாக ஐஸ்வர்யா ராயும், குந்தவையாக த்ரிஷாவும் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பெரிய பழுவேட்டையராக ஆக்டர் சரத்குமார் பண்ணுறாரு. சின்ன பழுவேட்டையராக பார்த்திபன் பண்ணுறாரு. அவரோட அப்பாவான சுந்தர சோழன் கேரக்டர் வந்து நம்ம நடிகர் பிரகாஷ்ராஜ் பண்ணுறாரு. ஆழ்வார்க்கடியார் நம்பியாக ஜெயவராம் பண்ணுறாரு. மலையமானாக லாலும், ரவிதாசனாக கிஷோரும், பூங்குழலியா ஐஸ்வர்யா லட்சுமியும், வானதியா ஷோபிதாவும், சின்ன வயசு நந்தினி கேரக்டரில் நம்ம தெய்வ திருமகளில் நடித்த சாராவும் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறது யாருன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் தான். இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் தான் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு பாடலாசிரியராக மொத்தம் 12 பாட்டில் 8 பாட்டை வந்து இளங்கோ கிருஷ்ணன்கிற ஒரு எழுத்தாளரை வச்சு எழுதியிருக்காரு நம்ம மணிரத்னம். படத்துக்கு சினிமோட்டோகிராஃபி பண்ணுறது, அதாவது கேமராமேன் பண்ணுறது ரவிவர்மன். படத்துக்கு அரண்மனை செட்டெல்லாம் போடுறதுக்காக கலை இயக்குனர் தோட்டத்தரணி வந்து ஆர்ட் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நம்ம போன வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இன்றைக்கி 5 மணிக்கு பிரபுதேவோட 54வது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு, டைட்டிலும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். படத்தோட டைட்டில் என்னென்னா பொய்க்கால் குதிரை. பிரபுதேவா பார்க்குறக்கே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கார். அதுவும் கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு கால் இல்லாமல் ஒரு எந்திர காலோட இருக்கிறாரு. அடுத்த அப்டேட்டாக வந்து D44 மூவி பற்றி தான் பார்க்க போகிறோம். D44னா தனுஷ் 44. தனுஷோட 44வது படத்தினை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். சன் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தில் யார் யார் இன்றைக்கி புதுசாக இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பை வந்து விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் பாரதி ராஜாவும் ஆக்டர் பிரகாஷ்ராஜும் இந்த படத்தில் முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அதோடு இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக வந்து 3 ஹீரோயினை வந்து இப்போதைக்கு தேர்வு பண்ணியிருக்காங்க. அது யார் யாருன்னா ஆக்ட்ரஸ் நித்யா மேனன், பிரியா பவானி சங்கர், ஆக்ட்ரஸ் ராசி கண்ணா 3 பேரும் இந்த படத்தில் ஃபீமேல் லீட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்கள் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.